இன்னைக்கு புது ஃப்ரிட்ஜ் வந்திருக்குப்பா. ஃப்ரிட்ஜ் மாட்டிக்கிச்சு. என்ன பண்ணாலும் வெளியில எடுக்க முடியல. இப்ப இதை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலையே. ஆனா நான் விட மாட்டேன். என்னாச்சு? இல்ல இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப பழசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வேற வழியே இல்ல, புது ஃப்ரிட்ஜ் தான் வாங்கணும். ஷீரோக்கு சாப்பாடு வைக்க மறந்து போயிட்டேனே. நம்ம ஃப்ரிட்ஜ சர்வீஸ் பண்ணா எல்லாம் சரியாயிடும் மிச்சி. இதுக்காக புது ஃப்ரிட்ஜ் வாங்கணும்ங்கறியா? ஹரி, இது நம்ம கல்யாணத்துக்கு சீரா வந்த ஃப்ரிட்ஜ். புதுசா ஒண்ணு வாங்கிதான் ஆகணும். என்னமா நீங்க இவ்வளவு நாள் நம்ம கூட பாசமா பழகின ஃப்ரிட்ஜ துரத்துறேன்றீங்க? உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? ரொம்ப மோசம். ஆனா எனக்கு விண்டர்ல கிடைக்க போற போனஸ வச்சு நீ புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டியே மிச்சி. பழைய ட்ரெஸ் வச்சு மேனேஜ் பண்ணிக்கிறேன் ஹாரி.